ஒரு ஈவினிங் ஸ்நாக்குக்கு சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு மில்க் ஸ்டஃப்டு பிரெட் பார்க்கலாமா? இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இல்லை சும்மா எப்போ சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாலும் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிடவும், அண்ட் டக்குன்னு ஈஸியாகவும் பண்ணிடலாம். ரொம்ப வேலை கிடையாது. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ப்ரெட் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த டைப் ஆஃப் வேணாலும் ப்ரெட் எடுத்துக்கலாம். நான் ஃபுல் வீட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். இங்கே மோஸ்ட்லி அதுதான் நெதர்லாண்ட்ஸில் கிடைக்கும். இல்லைனா ஒரு கம்மியாகவும் கிடைக்கும். பட் நாங்கள் ஃபுல் வீட்டை தான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அதை ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு தடவை நம்ம தோசைக்கல்லில் வச்சு எடுத்துடலாம். ஸோ லைட்டாக அந்த கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் திரும்ப வேறு இதில் கொஞ்சம் நல்லா குழியாக இருக்கிற மாதிரி ஒரு பேன் மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வச்சு அதில் பாலில் நம்ம ஆல்ரெடி காய்ச்சி ஊற்றினாலும் சரி, இல்லை அப்படியே ஊற்றினாலும் சரி. பட் காய்ச்சி ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். அதிலே சுகர் போட்டு அந்த ப்ரெட்டில் அப்படியே அந்த பாலை ஊற்றும் போது அதை அந்த ப்ரெட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அந்த பாலை. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளவு போட்டு மேலே இன்னும் நம்ம டேஸ்ட்டுக்காக மேலே அப்படியே சுகரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்னென்னா நம்மளோட மில்க் ஸ்டஃப் பிரெட் ரெடி ஆகிடுச்சு. அது கூடவே நான் ஒரு ஆப்பிளும் காஃபியும் வச்சு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்கை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.